இப்போ நீங்கள் கடையில் போய் வாங்கக்கூடிய ஒரு 10,000 கம்ப்யூட்டர் என்ன இருக்கும், ஓகே அவர் நியூ கம்ப்யூட்டர்னு சொல்கிறாரு, அது உண்மையா பொய்யா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதில் உண்மையும் இருக்கும் கொஞ்சம் பொய்யும் இருக்கும். அது நியூ கம்ப்யூட்டர் தான், ஆனால் அது கம்ப்ளீட்டாக நியூ கிடையாது. இப்போ அவங்க யூஸ் பண்ணக்கூடிய மதர் போர்டு, ப்ராசஸர், ரேம் இதெல்லாம் அப்படின்னா கொஞ்சம் மிக்சர் இருக்கும். இப்போ மதர் போர்டு வந்து பேக்கிங்கோட தான் வரும். இந்த ப்ராடக்ட்டுக்கு உங்களுக்கு 2 வருஷமோ இல்லை 3 வருஷம் மதர் போர்டு வாரண்டி கிடைக்கும். அது வந்து 61 சீரிஸ், 81 சீரிஸ், 110 சீரிஸ் யூஸ் பண்ணியிருப்பாங்க. இதில் என்ன மாதிரியான ப்ராசஸ் யூஸ் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா 3rd ஜென்ரேஷன் ப்ராசஸ், 4th ஜென்ரேஷன் ப்ராசஸ் யூஸ் பண்ணுவாங்க. அந்த ப்ராசர் எப்படி வரும்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வரும். இது வந்து ஆல்ரெடி மேபி ப்ரீ யூஸ்டாக இருக்கலாம், இல்லை வாரண்டியில் வந்து ஹோல்ட் ஆகிருந்திருக்கலாம். ஆனால் இந்த ப்ராசர் மேனுஃபேக்சரிங் இயர் பார்த்தீங்கன்னா 10 வருஷத்துக்கு முன்னாடி இருக்கும். ஓகே, இது வந்து இன்டெல் வந்து இது ஸ்டாப் பண்ணிட்டாங்க. இந்த ப்ராசஸ் வந்து இப்போ கரண்ட்டாக சேல் பண்ணுறது கிடையாது. இது சைனீஸ் இம்போர்ட்டர்ஸ் மூலமா இந்தியாவில் ஒரு ப்ராசஸ். இது வந்து 2nd ஜென்ரேஷன், 3rd, 4th, 5th, 6th, 7th, 8th, 9th வரைக்கும் ரீசர்டிஃபைட் ப்ராசஸ் மட்டும் தான் மார்க்கெட்டில் வருது. ஈவன் அப் டு 9th ஜென்ரேஷனில் கூட புது ப்ராசஸ் மார்க்கெட்டில் கிடையாது.